ஹலோ, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என்ன டிஷ்ஷாக பார்க்க போகிறோம் சத்தியமாக இல்லை. இன்றைக்கி என் வாயிலேருந்து சில சவுண்ட்ஸ் வரும், அதை நீங்களே கெஸ் பண்ணுவீங்க. அதை நான் உங்களுக்கு பண்ணுறேன். இது வரைக்கும் ஒரு இமேஜினேஷன், ஒரு கதை சொல்கிறேன் கேளுங்க. அடர்ந்த காடு, அந்த காட்டு வழியாக போயிட்டு இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒரு சத்தம் காதல் கேட்கும். என்னடாது சத்தம்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறேன். ஒரு கோழி குஞ்சு நிற்குது. அதை எடுத்து அதோட தாய்கிட்ட சேர்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவனோட சட்டை பாக்கெட்டில் வச்சுட்டு கொத்த நாட்டில் கொண்டு போயிட்டான். அந்த இடத்துல ஒரு சத்தம் அவன் காதில் கேட்டுட்டு கண்டிப்பாக சிங்கமும் ஒரு புலியும் நினச்சிட்ருக்கான். அதனால் அந்த கோழி குஞ்சு தாய்கிட்ட சேர்க்கணும், அதோட தானும் பத்திரமா போன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பதுங்கி போயிட்டுருக்கேன். இருந்தாலும் சத்தம் நிற்கல. சத்தம் நிற்கவே இல்லை. எப்படியோ அந்த சத்தத்தை கடந்து வந்துட்டான். தூரத்தில் அங்கே ஒரு குட்டி போட்ட நாய் அவனை பார்த்து அவன் இப்படி பொய்யாத நினைக்கிறான். சிங்கம் ஒரு பக்கம், நாய் ஒரு பக்கம். திரும்பி அவன் வந்த பாதையிலே திரும்ப வரான். இப்போ என்னதான் பண்ணுறதுன்னு அவனுக்கும் புரியலை, யாருக்கும் தெரியல. அந்த குஞ்சத்தை தாய்கிட்ட சேர்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டோம். அவன் பயப்படாமல் தன்னை தைரியப்படுத்திக்கிறான். இப்போ எப்படி போகிறது, என்ன பண்ணுறது? அப்போ அவனுக்கு வந்துச்சு சொன்னால, நம்ம வாயில் தான் சத்தம் வருமே, அதில் ஒன்று வச்சு பண்ணலாமே. அப்போ கையில் வேட்டைக்காரன் துப்பாக்கி லோட் பண்ணுறான், குறி வைக்கிறான். ஒவ்வொரு விலங்காக சுட ரெடியாக இருக்கான். சுட போகிறான். எல்லா விலங்கும் அப்படியே பயந்து ஓடிட்டு. இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுறது? ஓகே, இப்போ அந்த துப்பாக்கி சுட்டால் மட்டும் அவன் தப்பிக்க முடியும் பொழுது அப்படின்னு நினச்சிட்டு அவன் நினச்சிட்டு இருக்கான். இப்போ அப்படின்னு சொல்லி ஓடிட்டு இருக்கான். என்ன பண்ணுறது? தூரத்தில் அழகான ஒரு காட்சியை பார்க்குறான். அதாவது மயில் நடனமானது. அந்த காட்சியை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே மெய்மந்து அங்கேயே நிற்கிறான். அப்போ தான் அந்த பெண்மயில அந்த ஆண்மயில பார்த்து போகுது. அந்த காட்சியை தாண்டியெல்லாம் செஞ்சுட்டான். இப்போ நம்ம எங்கே தான் போகணும், என்னதான் பண்ணணும் அவனுக்கு புரியலை. இப்போ தானே அவங்க வருது. அந்த கோழி குஞ்சு அவங்க அம்மாட்ட போய் சேர்க்கணும்ல, கொஞ்சம் இருக்கிற இடத்த போய் பார்த்துட்டான். பார்த்து தாயும் குஞ்சு சேர்ந்துருச்சு. தாயும் அந்த பிரிஞ்சிருந்த நிலையை கண்ட கோழி குஞ்சும் சேர்ந்ததுனால இவனுக்கு ஒரு நல்ல செய்தி நல்ல செயலை செஞ்சிட்டோமே, அந்த கோழி குஞ்சை தாய்கிட்ட சேர்த்துட்டோமே அப்படின்னு ஒரு கிரேஸ் ஆகி அவன் வச்சுட்டு விட்டுட்டு போகிறான். இப்போ இது கதையெல்லாம் இல்லை, ஒரு இமேஜினேஷனாக பண்ண சொன்னேன். இது வந்து என் வாயிலேருந்து வந்து சவுண்ட்ஸ் தான். ஓகே, இந்த இதுவும் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல்